பிரபல அழகுக்கலை நிபுணர் பியூமி ஹன்சமாலி தரம் குறைந்த சருமத்தை ஒளிர செய்யும் அழகு சாதன பொருட்களை மிக குறைந்த விலையில் வாங்கி அவற்றை அதிக விலைக்கு பொதுமக்களுக்கு விற்பனை செய்துள்ளமை சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அவரது 2 விற்பனை நிலையங்களில் பணியாற்றும் ஊழியர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயங்கள் தெரியவந்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரபல அழகுக்கலை நிபுணர் பியூமி ஹன்சமாலி தமது விற்பனை நிலையத்தினூடாக இந்த தரம் குறைந்த கிரீம்களை 2000, 3000, 5000 மற்றும் 6000 ரூபாய் விலைகளில் விற்பனை செய்துள்ளதாகவும் பின்னர் அதே உற்பத்திகளை மீண்டும் வேறு வகையில் பொதி செய்து தனது ஏனைய விற்பனை நிலையங்கள் ஊடாக 28,000 முதல் 33,000 ரூபாய் வரையில் விற்பனை செய்துள்ளதாக சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பியூமி ஹன்சமாலி இந்த வியாபார நடவடிக்கைகளை வெவ்வேறு 4 வணிக பெயர்களில் பதிவு செய்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர் வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராம் மூலம் சரும அழகு கிரீம்களை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்துள்ளார். ஒரு நாளைக்கு 1 மில்லியன் ரூபாய் முதல் 1.5 மில்லியன் ரூபாய் வரை பணம் சம்பாதித்ததாகவும் தெரியவந்துள்ளது. இந்த வியாபாரத்தின் மூலம் கிடைத்த வருமானத்தில் 7 மில்லியனுக்கும் அதிக மதிப்புள்ள ஒரு சொகுசு ஜீப்பையும் 2.8 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள ஒரு காரையும் வாங்கியதாகவும் மேலும் இவர் அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சரும அழகு கிரீம்களை விற்பனை செய்வதன் மூலமாக இவர் பணம் சம்பாதித்தாரா அல்லது சட்டவிரோதமாக வேறு வழிகளில் பணம் சம்பாதித்தாரா என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த செய்தி நேற்றைய சிங்கள நாளிதழில் வெளியாகியுள்ளது. Earn the most trusted British law degree in town. LLB Arhans, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.